அன்பு நண்பர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே ஞாயிறு ஆராதனைக்கு அன்போடு அழைக்கிறோம். இன்றைய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சியும் ஆனந்தமும் கொள்கிறோம். குறிப்பாக இன்றைய ஓய்வு நாளிலே நம்முடைய சிந்தனைக்காக மிக சிறந்ததான ஒரு தலைப்பு, மன்னிக்கும் கிறிஸ்து, ஃபர்கிவிங் கிரைஸ்ட். கிறிஸ்து என்றாலே மன்னிப்பு தான் அவருடைய உயர்ந்த லட்சணம். இது எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கிறது. அப்படிப்பட்ட ஆண்டவர் இன்றைய நாளிலே மன்னிக்கும் கிறிஸ்து என்றும் தலைப்பிலே நம்மை சிந்திக்க வைத்திருக்கிறார். அவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தலையை தாழ்த்தி ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். உமது கிருபையினாலே இந்த மன்னிப்பை குறித்து சிந்திக்கின்ற வேளையிலே மன்னிப்பினுடைய மாட்சிமையை, மன்னிப்பினுடைய உன்னதத்தை, மன்னிப்பினுடைய வலிமையை, மன்னிப்பினுடைய மகிழ்ச்சியை எல்லாரும் பெற்றுக்கொள்ள கிருபைதான். மீட்பர் இயேசு என்பதை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமீன் ஆமீன். தேவ நாமத்திற்கு உண்டாக ஒரு பாடலின் ஒரு அடியை மாற்ற நான் பாடுகிறேன். மன்னிப்பு மாட்சிமையா மாதேவன் அருளும் மன்னிப்பு மாட்சிமையா என்னவாயோ கிழக்கும் மேற்கும் தூரமே, என்னவாயோ கிழக்கும் மேற்கும் தூரமே, என்னில் உன் பாவம் அகன்ற தூரமே, என்னாலுமே துதிப்பாய் என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய். மன்னிக்கும் கிறிஸ்து என்ற தலைப்பிலே நாம் சிந்திக்க போகிறோம். உங்கள் யாவரையும் மீண்டும் ஒரு விசை மன்னிக்கின்ற, நம்மை மன்னித்து வழிநடத்துகின்ற இறைவன் எம்பெருமான் இயேசுவின் இனிய நாமத்தினாலே செய்திக்காக அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய நாளுடைய தலைப்பு மன்னிக்கும் கிறிஸ்து, ஃபர்கிவிங் கிரைஸ்ட். மன்னிப்பு என்பது இறைவனுடைய மாபெரும் செயல். இந்த உலகத்திலே எவருமே மன்னிக்க இயலாத காரியங்களையும் தேவன் மன்னிக்க வல்லவராக இருக்கிறார். அப்படியானால் இந்த மன்னிப்பு என்றால் என்ன? முதலாவது அதை நாம் சிந்திப்போம். மன்னிப்பு என்பது என்ன? பிறருக்கு விரோதமாக, நமக்கு விரோதமாக, நம்முடைய குடும்பத்திற்கு விரோதமாக, நம்முடைய இனம் ஜனம் சமுதாயத்திற்கு விரோதமாக, நம் தேசத்திற்கு விரோதமாக, நம் தேவனுக்கு விரோதமாக, இத்தனை விரோதமான செயல்களையும் செய்வதுதான் பாவம் அல்லது குற்றம் அல்லது தவறு என்று சொல்லப்படுகிறது. இந்த தவறை, இந்த பாவத்தை, இந்த குற்றத்தை மன்னிக்கின்ற கிருபையும் தயவும் ஆண்டவர் ஒருவருக்கே உள்ளது. அப்படியானால் இந்த தவறை செய்வதன் மூலமாய் மனிதன் கர்த்தரை விட்டு தூர போய் விடுகிறான், விலகி போய் விடுகிறான். ஒரு விரிசல் ஏற்படுகிறது. உறவிலே ஒரு விரிசல், அவருடைய அன்பிலே ஒரு விரிசல், ஆண்டவருக்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பிலே ஒரு விரிசல் ஏற்படுகிறது. இந்த விரிசலை சரி செய்வதுதான் மன்னிப்பு. அப்படியானால் இந்த மன்னிப்பு என்பது ஒரு அன்பின் செயல், ஒரு இரக்கத்தின் செயல், ஒரு கிருபையின் செயல் என்று சொல்லப்படுகிறது. பிரசங்கி 7ஆம் அதிகாரம் 20வது வார்த்தையை நான் வாசிப்போம். ஒரு பாவமும் செய்யாமல், ஒரு பாவமும் செய்யாமல் நன்மையே செய்யத்தக்க, நன்மையே செய்யத்தக்க நீதிமான் நீதிமான் பூமியில் இல்லை, பூமியில் இல்லை. All are sinned against God. அதுதான் ஒன்று. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையை அற்றவர்களாக விலகி போய்விட்டோம். இந்த உலகம் பாவத்தில் மூழ்கிவிட்டது, தீமையில் மூழ்கிவிட்டது. மன்னிக்க இயலாத பெரும் பாதக செயல்களை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் அதனுடைய பொருள். அனைவருமே பாவிகள், அனைவருமே திருந்த வேண்டும், அனைவருமே மன்னிப்பு பெற வேண்டும் என்பதுதான். அதனால்தான் 1 யோவான் புத்தகத்தில் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம் கடந்து போகும் பொழுது, நமக்கு பாவம் இல்லை என்போமானால், இது எல்லா ஆராதனையும் சொல்றோம், நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம், நமக்குள் சத்தியம் என்கின்ற அந்த மெய்யான ஜீவ ஒளி, மெய்யான கிறிஸ்துவின் அன்பு ஆற்றல் இல்லை. இதை ஒப்புக்கொள்றோம், வாரம் ஒப்புக்கொண்டு மறுபடியும் we sinned against God. கடவுளுக்கு விரோதமாய் தவறுகளை செய்து கொண்டிருக்கிறோம், சகோதரனுக்கு விரோதமாய் தவறுகளை செய்கிறோம், உற்றார் உறவினருக்கு விரோதமாய் தவறு செய்கிறோம், இனஜன பந்துக்களுக்கு சமுதாயத்திற்கு விரோதமாய் தவறுகள் செய்கிறோம். இந்த தவறுகள் மன்னிக்கப்பட வேண்டும், இந்த தவறுகள் மன்னிக்கப்பட வேண்டும். ஆகவேதான் இந்த மன்னிக்கும் கிறிஸ்து என்ற தலைப்பிலே 3 விதமான காரியங்களை நாம் வெளிப்படுத்த போகிறோம். முதலாவதாக வாசிக்க கேட்ட பகுதியிலே ஆதியாகம புஸ்தகத்திலே 4ஆம் அதிகாரம் 10வது வசனத்துக்கு நாம் கடந்து போகும் பொழுது, அதற்கு
அவர் என்ன செய்தாய்? என்ன செய்தாய்? உன் சகோதரனுடைய ரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது. அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ ஜனமே, இந்த மன்னிக்கும் கிறிஸ்து செய்கின்ற செயல்பாடுகளில் முதல் செயல்பாடு தன் தவறை உணர்ந்து, ஒருவன் குற்றத்தை உணர்ந்து, தன் பாவத்தை உணர்ந்து, தன் மீறுதலை உணர்ந்து, தான் விரோதமாய் செயல்படுகின்ற காரியங்களை உணர்ந்து மன்னிப்பை பெறும் பொழுது உணர்தலினால் மன்னிப்பு. ஆகவே நம்முடைய முதல் காரியம் உணர்வதினால். ஒரு மனிதன் தன்னை உணர்வதினாலே அவனுக்கு மன்னிப்பு கிடைக்கிறது. தாவீது ராஜா மிக அழகாக சொல்கிறான் 51ஆம் அதிகாரத்திலே, தன் பாவத்தை நிலைநாட்டுகின்ற, தன் பாவத்தை வெறுத்து தன் பாவம் மன்னிப்பு பெறுகின்ற அந்த சங்கீதத்தில் பார்க்கும் பொழுது 4ஆம் வசனத்திலே மிக அழகாக தாவீது ராஜா கன்ஃபஸ் பண்றான். என்ன கன்ஃபஸ் பண்றான்? தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன். நீர் பேசும் பொழுது உம்முடைய நீதி விளங்கவும், நீர் நியாயம் தீர்க்கும் பொழுது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் இதை அறிக்கையிடுகிறேன். என்ன அழகா சொன்னான் பாருங்க. பாவம் மன்னிப்பினுடைய உச்சகட்டம், மீறுதலுடைய உச்சகட்டம். தவறு செய்து விட்டான், ஆனால் தன் தவறை உணர்கிறான். யார் ஒருவர் தன் தவறை உணர்ந்து வருத்தி தன்னை தாழ்த்தி தேவ சமூகத்திலே மண்டியிடுகிறார்களோ அவர்களை ஆண்டவர் மன்னிக்க சித்தமாயிருக்கிறார். அப்படியானால் இந்த மன்னிக்கின்ற கிறிஸ்து முதலாவது யாரை மன்னிக்கிறார்? தன் தவறை உணர்ந்து வருந்தி அந்த உணர்வினாலே ஏற்படுகின்ற பாவம் மன்னிப்பு அறிக்கையை ஏற்றுக்கொள்கின்றார். ஆகவே தன் தவறை உணர்வதினால் மன்னிக்கின்றார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இங்கே நாம் வாசிக்க கேட்ட பகுதி எல்லாருக்கும் தெரிஞ்ச பகுதி, காயின் ஆபேல் பகுதி. ஆபேலை காயின் வெட்டி விடுவதாக, கொலை செய்து விடுவதாக அறிகிறோம். வெட்டி அவன் நிலத்திலே புதைத்து விடுகிறான். அங்க ஒரு பெரிய ஒரு காரியம் என்ன தெரியுமா நாம் சந்திக்கிறது? ரத்தம் சத்தம் விடுகிறது. ஐயா, நம்ம கழனிக்கு நம்ம போனோம்னா உரமா எருக்களை போடுவோம், பசும் தழைகளை போடுவோம், தண்ணீர் பாய்ச்சி, இதுதான் நம்முடைய வேலை. ஆனால் இந்த காயின் அதற்கு மாறாக என்ன செய்கிறான்? தன் சகோதரனுடைய ரத்தத்தை அங்கே, அந்த குருதியை அங்கே குடிக்க கொடுக்கிறதை பார்க்கிறோம். அதனால்தான் இந்த காயின் நிலத்தினுடைய பண்பை கெடுத்து விடுகிறான், நிலத்தினுடைய வளத்தை கெடுத்து விடுகிறான், நிலத்தினுடைய நீர் ஆதாரத்தை கெடுத்து விடுகிறான், ரத்தத்தை அந்த நிலத்திலே பாய்ச்சுகின்றான். எனக்கு அருமையான தேவஜனமே, இனி பலன் கொடுக்க முடியாதபடி அந்த நிலம் மாற்றப்படுகிறது, மண்ணின் தன்மை கெட்டு விடுகிறது. அந்த சூழ்நிலையில தான் காயினை பார்த்து தேவன் சொல்றாரு, அந்த ரத்தம் என்னை கேட்டு. 11ஆம் வசனம் படிங்க. அதே ஆதியாகமம் புஸ்தகத்தில் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். இப்பொழுது உன் சகோதரனுடைய ரத்தத்தை உன் கையிலே வாங்கிக் கொள்ள. என் ஆண்டவர் சொல்றாரு, உன் கையிலே உன் சகோதரனுடைய ரத்த பழியை உன் கையிலே வாங்கிக் கொள்ள. தன் வாயை திறந்த இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய். கருமையான தேவ ஜனமே, யார் ஒருவர் மன்னிக்க முடியாத குற்றங்களை செய்கிறார்களோ அவர்கள் நிமித்தமாய் பூமி சாபனைக்குள்ளதாக மாறுகிறது. ஆண்டவர் சொன்னாரு, உன்னுடைய சகோதரர் ரத்தம் இந்த பூமியில ஊற்றியதினாலே நீ அதை என்னதான் பயிர் வச்சாலும் அது பயிராக போறதில்லை. அந்த சாபக்கேடு யாருக்கு வருகிறது? உனக்கு வருகிறது. ஆகவே மனிதனால் மண் சபிக்கப்படுகிறதை பார்க்கிறோம். மிகப்பெரிய தண்டனை. அதே 12ஆம் வசனம் படிங்க. நீ நிலத்தை பயிரிடும் பொழுது அது தன் பலனை இனி உனக்கு கொடாது. இனி உனக்கு இதுவரையில கொடுத்து கொண்டிருந்த உன் நிலம், இதுவரை நீ அனுபவித்துக் கொண்டிருந்த சுகம், இதுவரை நீ அனுபவித்துக் கொண்டிருந்த எல்லா விதமான காரியங்களும் இனி அந்த நிலத்தின் மூலமாய் கிடைக்காது. ஏனென்று சொன்னால் நீ நீர் பாய்ச்சவில்லை, நீ எருவிடவில்லை. அதற்கு பதிலாக உன் சகோதரர் ரத்தத்தை நீ தெளித்து அவனுடைய உடலை அங்கே புதைத்து விட்டாய். ஆகவே உனக்கு மன்னிப்பே கிடைக்காது. ஆகவே ஆண்டவர் கொடுக்கிற தண்டனை மிக பெரிய தண்டனை, தாங்க முடியாத தண்டனை. இனி இந்த நிலம் உனக்கு நன்மையை கொடுக்காது. அப்பதான் அவன் என்ன பண்றான்? 13ஆம் வசனம் படிங்க. அப்பொழுது காயின் கர்த்தரை நோக்கி எனக்கு இட்ட தண்டனை என்னால் சகிக்க முடியாது.
இன்று என்னை இந்த தேசத்திலிருந்து துரத்தி விடுகிறீர். நான் உமது சமூகத்திற்கு விலகி மறைந்து பூமியில் நிலையற்று அலைகிறவனாய் இருப்பேன். ஆமா, கன்ஃபஸ் பண்றான், தன் தவறை உணர்கிறான். தன் தவறை உணர்ந்து திருந்துகிற எவனையும் என் ஆண்டவர் தம்மிடத்திலே மன்னித்து சேர்த்துக் கொள்கிற கடவுளாக இருக்கிறார். அதை தான் நம்முடைய தலைப்பில் பார்த்தோம். தவறை உணர்தலினால் ஏற்படுகிற மன்னிப்பை என் ஆண்டவர் கொடுக்கிறார். பெரிய தப்பு தான், தண்டனை கொடுத்துட்டாரு. தண்டனை கொடுத்தவர் சொல்றான், ஐயா இந்த தண்டனை பெரியது, என்னால் தாங்க முடியாது, நான் செய்யத்தகாத செயலை செய்துவிட்ட. வாரந்தோறும் ஆலயத்திலே நம்முடைய பிரமாணங்கள் என்ன? செய்யத்தக்கவை செய்யாமலும் செய்யத்தகாதவை செய்து வந்து விட்டோம் என்று சொல்லுகின்ற அந்த தகவலை மீண்டும் ஒரு விஷயத்தை நினைவுபடுத்தி உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். வாரம் நம்முடைய தவறுகள், நம்முடைய அக்கிரமங்கள், நம்முடைய அநியாயங்கள் பெரியது. இதோ நான் துர்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பந்தத்தால். சங்கீதக்காரன் சொல்றான், அவன் தான் தவறை உணர்கிறான். ஆண்டவரே, நான் செய்த தவறு மிக பெரிய தவறு. பிறனுடைய மனைவியை இச்சித்தது பெரிய தவறு. இந்த உலகத்திலே அநேக மக்கள் மன்னிக்க முடியாத பெரிய தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த தவறுகளை உலகம் மன்னிக்காது, உற்றார் உறவினர் மன்னிக்க மாட்டாங்க. மன்னிக்கின்றவர் ஒருவரே, அவர்தான் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனக்கு அருமையானவர்களே, கர்த்தரிடத்திலே நாம் மனம் நொந்து மனம் வாடி நம்முடைய உள்ளத்தினுடைய பாவங்களை, உள்ளமதின் பாவங்களை சொன்னாங்க, உள்ளத்திலே மண்டி கிடக்கின்ற ஏராளமான அநியாய செயல்களை இந்த லெந்து நாட்களிலே கர்த்தரிடத்திலே நாம் சொல்லுவோம். தானியேல் புஸ்தகத்திலே 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்துக்கு கடந்து போவோம். மனுஷன் என்று தள்ளப்படுவாய், வெளியில் மிருகங்களோடு சஞ்சரிப்பாய். இது யாருக்கு கொடுக்கிற தண்டனை தெரியுங்களா? நேபுகாத்நேச்சார் மன்னனுக்கு கொடுக்கிற தண்டனை. ஏன் என்று சொன்னால், அவன் தேவனுக்கு அடுக்காத தவறுகளை செய்து விட்டான், தீமைகளை செய்து விட்டான். அதனால தேவனுடைய கோபம் பற்றி எரிகிறது. என்ன செய்யறாரு? ஆண்டவர் சொன்னாரு, நீ மனிதனுக்கு தள்ளி விடப்பட்டாய், நீ மாட்டை போல இந்த பூமிக்கு போயிட்டு இந்த பூமியிலே தவழ்ந்து நடந்து புல்லை தின்பாய். அந்த பாவத்தை, அந்த தவறை அவன் செய்து விட்டதினாலே அந்த நேபுகாத்நேச்சாரை கடவுள் தண்டிக்கிறார். தண்டித்தலுடைய பிறகு அவன் தன் தவறை உணர்ந்து, ஆண்டவரே நீர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்கிறவர் சாமி, என் பாவத்தை மன்னியும் என்று தன் தவறை, எவனொருவன் தன் தவறை உணர்ந்து என் தேவனிடத்திலே மன்னிப்பு கேட்கிறார்களோ அவர்களுக்கு தேவன் மன்னிக்கின்ற கிறிஸ்துவாய் இருக்கிறார். அங்கே அழகாக அவனுடைய குற்றத்தை மன்னித்து அவனுக்கு பாவ விமோசனம் கொடுக்கிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, 36ஆம் வசனம் படிங்க. அதே அதிகாரத்தில், அதே தானியேல் 4ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம் படிங்க. வேளையில் என் புத்தி எனக்கு திரும்பி வந்தது. என் புத்தி எனக்கு திரும்ப, நான் பாவம் செய்தேன், தேவரீர் ஒருவருக்கே விரோதமாய் குற்றம் செய்தேன், தவறு செய்தேன், அநியாயம் செய்தேன் என்று சொல்லி நேபுகாத்நேச்சார் தன் குற்றத்தை உணர்கிறான். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, முதலாவதாக மன்னிக்கின்ற கிறிஸ்துவை தெய்வமாய் கொண்டிருக்கிற நாம், மன்னிக்க கிறிஸ்துவை வணங்கி கொண்டிருக்கிற நாம், முதலாவதாக நம்முடைய தவறை ஒப்புக்கொண்டு அவனிடத்திலே அறிக்கை செய்வோம். குறிப்பாக இந்த லெந்து நாட்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த 40 நாட்கள் மாத்திரமல்ல, இதன் தொடர்ச்சியாய் நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய மீறுதலுக்காக, பாவங்களுக்காக, அநியாயங்களுக்காக கர்த்தரிடத்திலே மன்னிப்பை கேட்கும் பொழுது கர்த்தர் நிச்சயம் நம்மை மன்னிக்கின்ற கிறிஸ்துவாய் காட்சி தருகிறார். நேபுகாத்நேச்சாரை மன்னித்த கடவுள், காயினை மன்னித்த கடவுள், தாவீதை மன்னித்த கடவுள், நாமும் நம்முடைய தவறுகளை சொல்லும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் நம்மை மன்னிக்க வல்லவராய் இருக்கிறார். இரண்டாவது காரியமாக நாம் பார்க்கும் பொழுது ரோமர் புஸ்தகத்திலே 5ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை கடந்து போவோம். நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டது. எனக்கு அருமையான தேவஜனமே, முதலாவதாக யார் ஒருவர் தன் தவறை எண்ணி, தவறை நொந்து, தவறுக்காக வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்கிறார்களோ அந்த உணர்வு நிமித்தமாய் கடவுள் அவனை மன்னித்து அவர்களை தம்மிடத்திலே சேர்த்துக் கொண்டிருக்கிறார், மன்னிக்கும் கிறிஸ்துவாக. இரண்டாவது, யார் ஒருவர் பகையை மறந்து, தீமையை மறந்து, அநியாயத்தை மறந்து, தமக்கு செய்கிற தீமையான செயல்களை மறந்து கர்த்தரிடத்திலே தன்னுடைய பகைமையான உணர்வுகளை எல்லாம் அறிக்கை செய்கிறதுனால கர்த்தர் மன்னிப்பு அருளுகிறார். இங்க பாருங்க, பிதா படிங்க மறுபடியும் வசனத்தை. நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில், நாம் தேவனுக்கு சத்துரு, உலகத்துக்கு சத்துரு ஒரு பக்கம் தனியா இருக்கட்டும், அது வேற. ஆனால் நாம் தேவனுக்கு சத்துரு. ஏன் என்று சொன்னால், செய்யத்தக்க விலை நாம் செய்யவில்லை,
செய்யத்தகாத காரியங்களை செய்து கொண்டு வந்திருக்கிறோம். ஆகவே தேவனுக்கு நாம் விரோதிகளாக மாறிவிட்டோம். இந்த விரோத தன்மையை என் ஆண்டவர் தன்னுடைய மறத்தலினார். பகையை அவர் மறக்கிறார், தீமையை அவர் மறக்கிறார், அநியாயத்தை அவர் மறக்கிறார், நாம் செய்த அநீதமான செயல்களை அவர் மன்னிக்கிறார், மறக்கிறார். அந்த மரத்திலே நிமித்தமாய் நமக்கு மன்னிப்பை கொடுக்கிறார். 11ஆம் வசனம் 10ஆம் வசனம் படிங்க. 11. அதுவும் அல்லாமல் இப்பொழுது ஒப்புரவாகுதலை நமக்கு கிடைக்க பண்ணின நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நாம் தேவனை பற்றியும் மேன்மை பாராட்டுகிறோம். ஆகவே பகையை ஆண்டவர் மறக்கிறதினாலே மன்னிக்கின்ற கிறிஸ்துவாய், அது 8ஆம் வசனம் என்ன சொல்றாரு பாருங்க. அதே அதிகாரத்துல நாம் பாவிகளாய் இருக்கையில் கருமையானவர்களே, ஆண்டவர் மிக அழகாய் சொல்றார் பாருங்க. ரோமர் புஸ்தகத்துல நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே நாம் பாவிகளாய் இருக்கையில் நம்முடைய அநியாயங்களை, நம்முடைய அக்கிரமங்களை, நம் அநீதமான செயல்களை, நம் துர்காரியங்களை அவர் சுமந்து கொண்டார். அவர் எடுத்துக்கொண்டார். நம் நிமித்தமாய் அவர் வாதிக்கப்படுகிறார், நம் நிமித்தமாய் அவர் சோதிக்கப்படுகிறார், நம் நிமித்தமாய் வாரால் அடிப்பிக்கப்படுகிறார். இந்த மகா பெரிய காரியம் இருந்து கூட ஆண்டவர் சொல்றாரு, இந்த தவறுகளை எல்லாம், உங்களால் நான் பட்ட தழும்புகளை எல்லாம் நான் மறந்து விடுகிறேன், உங்களின் மீது இருக்கிற பகையை மறந்து உங்களுக்கு மன்னிப்பை அருளுகிறேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, கிறிஸ்து மரித்ததினாலே தமது அன்பை அங்கே விளங்கப்படுகிறார் என்று பார்க்கிறோம். மனிதன் பாவத்துக்குரிய தண்டனையை பெற்றே ஆக வேண்டும். ஆனால் அந்த தண்டனையை பெறுவதற்கு முன்னதாக என் ஆண்டவர் அந்த தண்டனையை அவர் பெற்றுக் கொடுக்கிறார். என் பிள்ளைக்கு வேண்டாம், இன்னும் நான் அவனை மன்னித்துக் கொண்டே இருக்கிறேன், இன்னும் நான் அவனுக்கு சலுகையை கொடுத்து கொண்டே இருக்கிறேன், இன்னும் அவன் வாழ்நாளை நீடிக்க செய்து கொண்டிருக்கிறேன், இன்னும் அவனுடைய வாழ்நாட்களிலே தேவையை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். அவன் நிச்சயமாய் மனம் திரும்பி வருவான். வேதத்திலே நாம் பார்க்கிறோமே, மனம் திரும்பிய மைந்தன் தகப்பன் உயரத்திலே இருந்து பார்த்துக் கொண்டிருக்கிறார். என் மகன் எப்படியாவது வந்தே தீருவான், அவன் பாவத்தை அறிக்கை செய்வான், தவறுகளை உணர்ந்து வருவான் என்று சொல்லும் பொழுது அவன் வருகிறான். அவன் வந்து கட்டி தழுவி அவன் சொல்லுகிற காரியம், அப்பா உனக்கு விரோதமாக, தேவனுக்கு விரோதமாக தவறு செய்தோம். எனக்கு அருமையானவர்களே, அங்கு ஒரு பெரிய காரியம் நடைபெறுகிறது. பகையை தகப்பன் மறக்கிறார். என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட நாம் செய்கிற எல்லா தீமைகளையும் பகைகளையும் மறக்கிறதுனாலே நம்மை மன்னிக்கிறார். முதலாவது தன் தவறை உணர்கிறவன் மன்னிக்கப்படுகிறான். இரண்டாவது நம்முடைய தவறை அவர் மறக்கிறதினாலே, என் ஆண்டவர் மறைத்து விடுவதனாலே, அவர் ஆண்டவர் நம்முடைய தவறுகளை தூக்கி சுமந்ததினாலே நாம் மன்னிப்பை அடைகிறோம். மூன்றாவதான ஒரு காரியம், மார்க்கு சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 9வது வார்த்தை கடந்து போவோம். உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டதென்று சொல்வதோ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடவென்று சொல்வதோ எது எளிது. நாம் இன்றைய நாட்களிலே 4 வேத பாடங்களை வாசிக்க கேட்டோம். முதலாவதாக ஆதியாகம புத்தகத்திலே 4ஆம் அதிகாரம் பார்க்கும் பொழுது அந்த 4ஆம் அதிகாரத்திலே காயினை பற்றி பார்க்கிறோம். காயின் தன்னுடைய தவறை உணர்கிறான். இரண்டாவது ரோமர்ல பார்க்கிறோம், நம்முடைய தவறை அவர் மறைத்து நம்மை மன்னிக்கிறார் என்று பார்க்கிறோம். மூன்றாவது காரியம், நமக்கு வாழ்வு கொடுப்பதினாலே அவர் மன்னிக்கிறார். நமக்கு வாழ்வு கிடைப்பதினாலே நாம் மன்னிக்கப்படுகிறோம் என்று சொன்னால் அந்த 2ஆம் அதிகாரம் 9வது வசனம் மீண்டும் படிங்க. உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டதென்று சொல்வதோ எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடவென்று சொல்வதோ எது எளிது என்று சொல்வது. எனக்கு அருமையானவர்களே, வாசிக்க கேட்ட அந்த மார்க்கு சுவிசேஷ பாடத்திலே ஒரு மிக பெரிய ஒரு காரியத்தை பார்க்கிறோம். என் ஆண்டவராகிய கடவுள் அவரிடத்தில் விசுவாசத்தோட நம்பிக்கையோட படுத்த படுக்கையாக இருக்கிற ஒரு மனிதனை கொண்டு வருகிறார்கள். உள்ளே நுழைய முடியாதபடி பெரிய தடங்கள் காணப்படுகிறது. கூட்டம், இந்த கூட்டத்தை மீறி அந்த கூரையை பிரித்து உள்ளே இருக்கிறதை பார்க்கிறோம். அங்கே ஆண்டவர் அவனுக்கு நல்வாழ்வை கொடுக்கிறார். அவனுக்கு மன்னிப்பை, வாழ்வில ஒரு மன்னிப்பை கொடுத்து, உன்னுடைய பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. அவர் சூழ இருக்கிற பிறர் என் ஆண்டவர் மன்னித்து விட்ட பாவங்களை கூட அவங்க என்ன சொல்றாங்க, ஏன் இவனுக்கு மன்னிக்கணும்? பாவங்களை மன்னிக்க இவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அருமையானவர்களே, அவர்கள் சிந்திக்க மறந்து விடுகிறார்கள். இவர்தான் பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டி, இவர்தான் பாவத்தை சுமந்து தீர்க்கிற மேசியா.
ஆகவே இயேசுவின் பார்வை வேறு, அங்கே சூழ இருந்த சதுசேயர், பரிசேயர், லேவியர், ஆசாரியருடைய பார்வை வேறு. இவருடைய பார்வை என்ன? இந்த மனிதன் கெட்டு போய்விட்டான், இந்த மனிதன் வியாதிப்பட்டு விட்டான். இன்றைய உலகத்திலே, சமுதாயத்திலே தனித்து விடப்பட்டவர்கள் ஏராளமான பேர். நொந்து பலவிதமான பிரச்சனையில, பலவீனத்தில் உழன்று கொண்டிருக்கிற மக்கள் வேறு. சேரும் சகதியுமாயிருக்கிற இடங்களிலே உழன்று கொண்டிருக்கிற மக்கள் படுகின்ற அவஸ்தைகள் வேறு. கொசு கடியினாலே, பலவிதமான தீமையான பூச்சி புழுக்கு கடியினாலே வேதனைப்படுகள் உண்டு. இப்படிப்பட்டவர்களுக்காக என் தேவன் பரிதவிக்கின்ற கடவுளாயிருக்கிறார். மாடியிலே உல்லாசமாயிருக்கிறவர்கள் அல்ல, பலவிதமான பணக்கார வம்சத்திலே பிறந்தவர்களாய் அல்ல, ஏழ்மை நிலையை என் ஆண்டவர் பார்க்கிறார். அவனுடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட துன்பத்தை ஆண்டவர் அறிகிறார். அந்த காரணத்தினால் தான் சொல்றாரு, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, அந்த 9வது வசனம் படிங்க மறுபடியும். உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லி எழுந்து நட என்று சொல்லுகிறார். எழுந்து நட. அது மாத்திரமல்ல, 5வது வசனத்தில் என்ன சொல்றாரு பாருங்க. 5வது வசனம் படிங்க. இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, திமிர்வாதக்காரன், அந்த புறம்பாக தள்ளப்பட்டவன், நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற அந்த மனிதனை பார்த்து, மகனே வாழ்வு கொடுக்கிறார். மகன் என்ற அந்தஸ்தை கொடுக்கிறார். வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறார். இதுவரையிலே அவனை கவனிப்பார் இல்லாமல் தூரம் இருந்தான். இப்ப ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னாரு, மகனே, அவனை ஒரு பாச பிணைப்பிலே கொண்டு வந்து சேர்க்கிறார். அவனுக்கு ஒரு வாழ்வு கொடுக்கிறார் என்று பார்க்கிறோம். ஒரு அடையாளத்தை கொடுக்கிறார். அவன் என்னுடைய மகன். ஒரு விடுதலை கொடுக்கிறார். அவன் என்னுடைய மகன், அவன் எனக்கு மகனாக இருக்கிறான். ஆகவே அவனுக்கு நல்வாழ்வை நான் கொடுக்கிறேன். இன்றைய காலகட்டங்களிலே சமுதாய பார்வையிலே நல்வாழ்வை கொடுக்க யாருமே விரும்புவதில்லை. ஏனென்று சொன்னால் அவனுடைய செயல்பாடுகளை ஏற்றுக்கொள்வதில்லை. இன்று அநேக இடங்களிலே புறம் தள்ளப்பட்ட மக்கள், கைவிடப்பட்ட மக்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மக்களுக்கெல்லாம் என் ஆண்டவர் சொல்றாரு, வாழ்வை அருளுகின்ற கடவுள் நான் தான். உங்களுக்கு வாழ்வை அருளுகின்ற கடவுள் நான் தான். உங்களுக்கு சுகத்தை அருளுகின்ற கடவுள் நான் தான். உங்களுடைய குற்றங்களை, பாவங்களை மன்னிக்கின்ற கடவுள் நான் தான் என்று சொல்கிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனை பேர் வாழ்வை அருளுகின்ற ஆண்டவரிடத்திலே திரும்ப சித்தமாயிருக்கிறோம்? இன்றைய நாளிலே சிந்தித்து பார்ப்போம். மன்னிக்கின்ற கிறிஸ்து தலைப்பு மிக அருமையான தலைப்பு. அவர் மன்னிக்கின்றவராகவே இருக்கிறார். அது மாத்திரமல்ல, கடைசி வரையிலே எப்படிப்பட்ட மன்னிப்பு, யாருமே செய்ய முடியாத ஒரு மன்னிப்பு. சிலுவையிலே தொங்குகிறார். சிலுவையிலே தொங்குகிறார். தொங்குகின்ற ஆண்டவர் மக்களை பார்த்து சொல்லுகிறார், இவர்களை மன்னியும், இவர்களை மன்னியும். யார் சொல்ல முடியும்? நன்றாக சிந்தித்து பாருங்க, நன்றாக சிந்தித்து பாருங்க. யார் ஒருவர் வேதனையோடு இந்த சிலுவையினுடைய மரணத்திலே பாடுகளை ஏற்றுக்கொண்டு தொங்கிக் கொண்டிருக்கிறார்? அப்படிப்பட்ட சூழ்நிலையில பிறருக்காக வேண்டுதல் செய்த வார்த்தையை வேதத்தின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது அநேக முறைகள் ஆண்டவர் திருப்பி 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 சொல்கிறார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று பலமுறை சொல்கிற காரணம் என்ன? ஒருவேளை பிதாவானவர் என்னுடைய கஷ்டங்களை, என்னுடைய பாரங்களை, நான் படுகிற வேதனையை பார்த்து இந்த மக்களை மன்னிக்காமல் சபித்து விடுவாரோ? அல்லேலூயா! வேண்டாம். அந்த சாபம் இவர்களுக்கு வரக்கூடாது. என் நிமித்தமாய், நான் படுகின்ற வேதனை நிமித்தமாய் எனக்கு அருமையானவர்களே, வாழ்வை அருளுகின்ற கடவுள் நம் அருகே இருக்கிறார். இந்த காலங்களிலே நாம் உணர்வோம், நம்மை முற்றிலுமாய் உணர்வோம். நம்ம தீமைகளுக்காக நாம் மனம் நொந்து தேவனிடத்திலே பிராயசித்தம் செய்வோம், மன்னிப்பை கோருவோம். இதுவரையிலே நாம் என்னென்ன தீமைகள், மன்னிக்க முடியாத செயல்பாடு என்னென்ன செய்திருக்கிறோம், பிறனுக்கு விரோதமாய், நமக்கு நாமே விரோதமாய். இன்று அநேக வாலிப பிள்ளைகள் தங்களுக்கு தாங்களே தீமைகளை இணைத்துக் கொள்கிறார்கள். போதைப் பொருள்களை உபயோகப்படுத்தி கெடுத்துக் கொள்கிறார்கள் வாழ்க்கையை. கொஞ்ச நாளுக்கு அது நல்ல இன்பமா இருக்குது, அதன் பிறகு அதுக்கு அடிக்ட் ஆயிடறான், அதன் பிறகு தற்கொலை செய்து விடான். இன்னைக்கு எத்தனை வாலிப பிள்ளைகள் தீமையான காரியங்களுக்கு, மோகமான காரியங்களுக்கு அடிமைகளாகி பாவங்களை செய்து தங்களை அநியாயமாய் கெடுத்து கொன்று விடுகிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, இவைகள் எல்லாவற்றிலும் விளங்க வேண்டும். அது மாத்திரமல்ல, சமுதாயத்துக்கு விரோதமாய், என் பிறனுக்கு விரோதமாய், என் தேவனுக்கு விரோதமாய், என் திருச்சபைக்கு விரோதமாய், என் தேசத்துக்கு விரோதமாய் நான் என்னென்ன அநியாயங்களை செய்திருக்கிறேனோ அவைகளை எல்லாம் என் ஆண்டவர் மன்னிக்க வல்லவராய் இருக்கிறார். காரணம் என்ன? அவருடைய சிலுவை. சிலுவையின் அன்பு நம்மை பின்பற்றுகிறது. அந்த அன்பு சொல்லுகிறது, நீங்கள் எப்ப உங்கள் பாவங்கள் செக்க செவேர் என்று இருந்தாலும், ஏசாயா சொல்றான் பாருங்க, உங்கள் பாவங்கள் செக்க செவேர் இருந்தாலும் உறைந்த மழையை போல மென்மையாகும். ரத்தாம்பர சிவப்பாக இருந்தாலும்
பஞ்சை போல மென்மையாகும் என்று சொல்கிறார். ஆகவே பாவத்தின் பாரத்தினாலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிற, மன்னிப்பாரோ மன்னிக்க முடியாதோ என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற எனக்கு அன்பு நண்பர்களே, அன்பு சகோதரர்களே, இன்று ஆண்டவர் நம்மை கை நீட்டி அழைக்கிறார். வா பாவி, மறைத்து நில்லாதே வா, நான் உன்னை மன்னிக்க தயாராக இருக்கிறேன். உன் தவறை நீ உணர்ந்து கொள். உன் தவறை நீ உணர்வது மாத்திரமல்ல, உன் எனக்கு விரோதமாய் செய்த எல்லா பகைகளையும் நான் மறந்து விட்டேன் வா. அது மாத்திரமல்ல, உனக்கு நித்திய வாழ்வை அருள் செய்கிறவன் நான் தான். ஆகவே இந்த 3 காரியங்களை சிந்தித்து நாம் நம்முடைய வாழ்க்கையில இறைவனிடத்திலே மன்றாடுவோம். ஆண்டவரே, என் தவறை மன்னியும். இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களில் இருக்க கடவுள் என்று சொல்கிறார். ஆகவே மன்னிக்கின்ற சிந்தை நாமும் பெற்று நமக்கு விரோதமாய் செயல்படுகின்றவர்களை நாம் மன்னிப்போம். கர்த்தர் நம்மை மன்னிப்பார். கிறிஸ்து மன்னிக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த நாளிலே மகிமை அடைவார் மட்டுமல்ல, நம்முடைய தீமைகளை, நம்முடைய அக்கிரமான செயல்களை, நம் அனிதமான செயல்களை மன்னிப்பாராக. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தலையில் தான் ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்திற்காய் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் சாமி. ஆண்டவரே, நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். மன்னிக்கின்ற கிறிஸ்துவாகிய நீர் எங்கள் அருகே இருக்கிறீர் சாமி. அந்த மன்னிப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் எங்கள் தவறை நாங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். எங்கள் பகைமை உணர்வுகளை எங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். வாழ்வு தருகின்ற உண்மை பற்றி கொள்ள வேண்டும். இந்த நிலைமை நீடிக்க கிருபை தர வேண்டுமாய் அருள்மிகு இயேசுவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். தேவனுடைய இரக்கமுள்ள கிருபைக்கும் பராமரிப்புக்கும் நம் யாவையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். பிதா, குமாரன், தூயாவின் ஆசீர்வாதம், வழிநடத்துதல், தெய்வீக சமாதானம் யாவரோடும் நாம் பெறப்போகின்ற மன்னிப்பின் சிந்தனைகளோடு நிலைத்திருந்து நிறைவான நிம்மதி ஆசீர்வாதத்தை கட்டிடுவதாக. ஆமீன், ஆமீன். God bless you.